புதுமை பெண் இந்த ரெண்டு சொற்கள்ல புது என்பது பண்பு பெயர், பெண் என்பது அந்த பண்பு பெயரை தழுவி நின்ற ஒரு பெயர் சொல். மை என்பது பண்பு விகுதி வெளிப்பட்டு வந்து நின்றது. இந்த ரெண்டு சொற்களுக்கு நடுவுல ஆன அல்லது ஆகிய என்ற ஒரு சொல் மறைஞ்சிருக்கு. இது பண்பு உரு என்று வழங்கப்படும். இந்த பண்பு உரு மறைந்து நின்றதுனால, அதாவது தொக்கி நின்றதுனால புதுமை பெண் என்பது ஒரு பண்பு தொகை. நிறம், வடிவம், சுவை, அளவு, குணம் என்று பல வகைகள்ல பண்பு தொகை அமையும். சில சொற்களில் மை என்ற பண்பு விகுதியும் மறைந்து நிற்பது உண்டு. இப்படி பண்பு பெயரை அடுத்து வல்லினத்தை முதலாக உடைய சொற்கள் வந்து சேருகின்ற பண்பு தொகையில் கண்டிப்பாக வல்லினம் மிக வேண்டும். புதுமை கூட்டல் பெண், புதுமை பெண். குற்று கூட்டல் செடி, குற்று செடி. மெய் கூட்டல் பொருள், மெய் பொருள். பச்சை கூட்டல் கிளி, பச்சை கிளி. இப்படி பண்பு தொகையில கண்டிப்பாக வல்லினம் மிக வேண்டும். அடுத்த காணொளியில சந்திக்கலாம். வணக்கம்.